ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் பால் தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கப் பால் எடுத்திருக்கேன். பாலை நல்லா காய வச்சுடுவோம். இப்போ பால் நல்லா காஞ்சாச்சு. நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மஞ்சள் கிழங்கு இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே நம்ம வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தேன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது 2 நிமிஷம் கொதிச்சாச்சு. அவ்வளோதாங்க, இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க, மஞ்சள் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற சளி ஜுரம்லாம் வராமல் இருக்க நம்ம இந்த மஞ்சள் பால் எடுத்துக்கலாம். அடுத்து சூப்பரான மசாலா டீ. மசாலா டீ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் 2 ஏலக்காவை இடிச்சிக்கிறேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா தட்டி போட்டுக்கலாம். இப்போ டீ போடுற பாத்திரத்தில் நான் 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சூடானதும் இஞ்சி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கூடவே வாசனைக்காக 2-3 இலை புதினா சேர்த்துக்கலாம். அடுத்து டீ பவுடர் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நான் 1/2 கப் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ டீயை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை காலத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மசாலா டீயை உங்கள் வீட்டில் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம சுக்கு மல்லி காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சுக்கு நான் இந்த மாதிரி 2 எடுத்திருக்கேன். தனியா நான் 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேவையான அளவு நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பனை வெல்லம் இல்லை பனங்கற்கண்டு, சாதாரண வெல்லம் இருந்தாலும் பரவாயில்ல. 1 டீஸ்பூன் மிளகு. அதுக்கப்புறம் நான் வாசனைக்காக ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு, மல்லி, மிளகு இதெல்லாம் நம்ம மிக்சியில் கொரன்னு அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சுக்கை லைட்டாக இப்படி தட்டிக்கணும். இல்லை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மிக்சி ஜாரில் போட்டோம்னா ஜாரோட பிளேடு உடஞ்சிடும். அதனால நம்ம லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக தட்டி வச்சுருந்த சுக்கு, ஏலக்காய், மிளகு, தனியா, இப்போ இதெல்லாம் சேர்த்து கொரப்பாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் 2 பேருக்கு சுக்கு காஃபி வைக்க போகிறேன். அதனால் ஒரு 4 ஸ்பூன் இருந்தால் போதும். மீதியை நான் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அது நம்மளுக்கு 1 மந்த் வரும். இப்போ ஒரு பேனில் நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 பேருக்கு நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி லைட்டாக சூடானவுடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சுக்கு பவுடரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 4 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா 2 பேருக்கு நான் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு
ஸ்ட்ராங்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம வச்சுருக்க தண்ணியில் அது வந்து பாதியாக வரணும். இப்போது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இந்த பாயில் ஆகிட்டுருக்க டைமில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் பனங்கற்கண்டு அந்த மாதிரி வச்சுருந்தாலும் அதையும் இதோடவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க டஸ்ட் எல்லாம் இதில் கரைஞ்சிடும். அப்போ நம்ம வடிகட்டும் போது நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து வடிகட்டிடலாம். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம சுக்கு காஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிவிடுவோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மழை காலத்தில் நீங்கள் வந்து சுக்கு காஃபி வச்சு குடிங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தலைவலி, ஃபீவர் அந்த மாதிரி இருக்கும் போதும் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்த்தியானது. இது நம்மோட ஹெர்பல் ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க் தான். நம்ம இன்டைஜஷனாக இருக்கப்போவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மாம் ஸ்ட்ரீட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.